ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஜாஃப் சமையல் சேனலில் டிஷ்வாஷர் வாங்கினா யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, நல்லா க்ளீன் பண்ணி தருமா, என்னென்ன லோட் பண்ணலாம் அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் பாஸ் டிஷ்வாஷர் வாங்கியிருக்கேன். நான் இதை வாங்கி 2 months ஆகுது. இது 13 place. இப்போ இதை ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இதில் இந்த மாதிரி 2 ட்ரேஸ் கொடுத்துருக்காங்க. மேலே உள்ள ட்ரேயில் சின்ன சின்ன கப்ஸ்லாம் வச்சுக்கிடலாம். சின்ன பிளேட் எல்லாமே நம்ம லோட் பண்ணிக்கிடலாம். கொஞ்சம் உயரமாக இருக்கிற பாத்திரம் வைக்கணும் அப்படின்னா சைடில் 2 பக்கமும் ஹேண்டில் மாதிரி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த ட்ரேயை நம்ம கீழே இறக்கிக்கிடலாம் கொஞ்சமாக. அப்புறம் நம்மளுக்கு தேவையான பாத்திரங்கள்லாம் நம்ம லோட் பண்ணிக்கிடலாம். இந்த சைடில் டீ கப்ஸ் எல்லாமே லோட் பண்ணிக்கிடலாம். அது தேவையில்லை, சின்ன சின்ன பவுல்ஸ் வைக்கணுன்னா அந்த ஸ்டாண்டை எடுத்து விட்டுடலாம். இந்த சைடில் இருக்கிற ஸ்டாண்ட் ஃபிக்ஸ் பண்ணியே இருக்குது. இந்த சைடு சின்ன சின்ன பவுல்ஸ்லாம் நம்ம வச்சிடலாம். அதே மாதிரி அந்த சைட்லேயும் குட்டி குட்டி பவுல்ஸ் எல்லாமே வச்சிடலாம். கிளாஸ் கப்ஸ்லாம் சென்டரில் வச்சிடலாம். இந்த சைடில் பெரிய கரண்டிகள் இருந்துச்சுன்னா அதை கவிழ்த்தி வச்சிடலாம். இதில் சின்ன சின்ன ஸ்பூன் இதில் மாட்டிக்கிடலாம் கொஞ்சமாக இருந்ததுன்னா. நம்ம இதில் ஸ்பூன்ஸ்லாம் லோட் பண்ணும்போது ஹேண்டில் நீளமாக இருக்கிறத நம்ம இதில் மாட்ட வேண்டாம். அந்த மாதிரி மாட்டும் போது ஃபேனில் டச் ஆகாமல் பார்த்துக்கணும். எப்போவுமே லோட் பண்ணி முடித்ததுக்கப்புறமா இந்த ஃபேன் ஃப்ரீயாக சுற்றுதான்னு கண்டிப்பாக செக் பண்ணிக்கிறணும். எந்த திங்ஸுமே அந்த ஃபேனில் டச் ஆகாமல் பார்த்துக்கணும். இப்போ அடுத்த ட்ரே பார்த்துடலாம். இந்த ட்ரேயை நம்ம தனியாகவே எடுத்துடலாம். இது ஃபிக்ஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். அந்த வீல் மட்டும் அதில் வச்சுட்டு அதை க்ளோஸ் பண்ணாலே போதும். ரொம்ப பெரிய கஷ்டம் ஒன்றும் கிடையாது. நம்ம இதை சால்ட்லாம் ஃபில் பண்ணும்போது இதை எடுத்துகிட்டு நம்ம ஃபில் பண்ணும்போது ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இப்போ இந்த சைடு ஃபுல்லாகவே நம்ம இது பிளேட்ஸ் வச்சுக்கிடலாம். பெரிய கடாயெல்லாம் வைக்கும்போது இந்த ஸ்டாண்டை எடுத்து விட்டுடலாம். இந்த ட்ரேயில் பின்னாடி இருக்க இந்த சைடு எல்லாமே நம்ம பெரிய பெரிய கடாயெல்லாம் வைக்கும்போது இந்த மாதிரி இந்த ஸ்டாண்டை எடுத்து விட்டுடலாம். ஃப்ரண்ட் சைடில் இருக்க எல்லாமே ஃபிக்ஸடாக தான் இருக்குது. அந்த சைட்லேயும் அதே மாதிரி எடுத்து விட்டுட்டு பெரிய பெரிய கடாய்கள், டீ பேன் இதெல்லாம் நம்ம வச்சிடலாம். இப்போ இந்த ட்ரேயை வெளியே எடுத்துட்டேன். வேஸ்ட் வாட்டர்லாம் இது வழியாக தான் வெளியே போகும். இதில் தான் அந்த தக்காளி, கருவேப்பிலை இந்த மாதிரி சின்ன சின்ன குப்பைகள்லாம் இதில் போய் மாட்டியிருக்கும். அதையெல்லாம் க்ளீன் பண்ணி போட்டாலும் வீக்லி ஒன்ஸ் க்ளீன் பண்ணுறது ரொம்ப நல்லது. இது இந்த மாதிரி லாக் பண்ணும்போது இந்த ஏரோ மார்க் ரெண்டுமே நேராக இருக்கான்னு செக் பண்ணிக்கிறணும். அடுத்ததாக இதில் சால்ட் ஃபில் பண்ணிக்கிறலாம். 1 டைம் ஃபில் பண்ணும்போது 1 kg வரைக்கும் இதில் ஃபில் பண்ணிக்கிறலாம். இதில் போட்டிருக்க சால்ட் காலி ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு இண்டிகேஷன்லேயே காட்டிடும். ஒவ்வொரு வாட்டி இதை லோட் பண்ணதுக்கப்புறமா இந்த ஃபேன் ஃப்ரீயாக சுற்றுதான்னு நல்லா செக் பண்ணிக்கிறணும். ஏன்னா இதில் எந்த வாட்டர் ஸ்ப்ரே ஆகி நம்மளுக்கு க்ளீன் பண்ணி கொடுக்குது. இப்போ இந்த இடத்துல டிட்டர்ஜென்ட் போட்டுக்கிறலாம். போட்டுட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கிறலாம். அது வாஷிங்லாம் முடிச்சதுக்கப்புறமா அதுவே ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிரும். இதில் ரின் சைட் போட்டுக்கிறலாம். இதில் ஒரு தடவை ரின் சைட் போட்டுட்டோம் அப்படின்னா இது காலியானதுக்கப்புறமா இன்னொரு வாட்டி ஃபில் பண்ணாலே போதும். இதில் டேப்லெட் யூஸ் பண்ணும்போது நம்மளுக்கு எல்லாமே சேர்ந்து வந்துடுது. ரின் சைட், சால்ட், டிட்டர்ஜென்ட் எல்லாமே வந்துடுது. அதனால் டேப்லெட் யூஸ் பண்ணும்போது டேப்லெட் மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டாலே போதும். நான் எல்லாமே லோட் பண்ணி முடிஞ்சதும் நான் எப்போதுமே ஆட்டோவில் தான் வச்சுருப்பேன். அதுக்கு முன்னாடி பாத்திரம்லாம் ரொம்ப காஞ்சி இருந்தது அப்படின்னா 3 ரின்ஸ் ஒரு வாட்டி கொடுத்துருவேன். அது ஒரு 15 minutes ஆகும். அதுக்கப்புறமா ஆட்டோவில் வச்சுருவேன். இது நல்ல ட்ரை ஆகி உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ட்ரை நீங்கள் ப்ரெஸ் பண்ணிக்கிறலாம். கடாய் மட்டும் வாஷ் பண்ணணும் அப்படின்னா அந்த பட்டன் மட்டும் ப்ரெஸ் பண்ணாலே போதும். குயிக் வாஷ் பண்ணணும் அப்படின்னா அந்த பட்டன் மட்டும் நம்ம ப்ரெஸ் பண்ணிக்கிறலாம். இப்போ இதில் என்னெல்லாம் லோட் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். சில்வர் ஐட்டம் எல்லாமே வைக்கலாம். நான் இப்போ சில்வர் கிளாஸ்லாம் இதில் லோட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பவுல்ஸ் எல்லாமே இந்த சைடு வச்சிடலாம். இது கிளாஸ் பவுல். இதுவும் நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். அலுமினியம் யூஸ் பண்ணக்கூடாது. மெல்லிசாக இருக்கிற பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாது. அது ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணுறதுனால அது மெல்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன பவுல்ஸ் எல்லாமே 2 சைட்லேயும் வச்சிடுறேன். நான் இதை வைக்கும்போது சின்ன சின்ன குப்பைகள், கருவேப்பிலை, தக்காளி தோல் இதெல்லாம் எடுத்துகிட்டு தான் வைக்கிறேன்.
டீ கப்ஸ் எல்லாமே வைக்கலாம், செராமிக் கப்ஸ் எல்லாமே வச்சிடலாம். இந்த மாதிரியான கப்ஸ் கூட வைக்கலாம். அதில் டிசைன் பண்ணியிருக்கிறது எதுவுமே போகாது. எல்லா பாத்திரம் வைக்கும் போதும் கவிழ்த்து தான் வைக்கணும். அது வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அப்போ தான் தண்ணி எதுவுமே அதில் நிற்காது. சின்ன சின்ன மூடிகள்லாம் அந்த மாதிரி சைடில் வச்சிடலாம். இந்த மாதிரி பெரிய கரண்டிகள் நீளமாக இருக்க ஹேண்டில்லாம் இந்த மாதிரி கவிழ்த்து வச்சிடலாம். இந்த மாதிரி டீ வடிக்கிற ஃபில்டர்லாம் நம்ம வச்சிடலாம். இப்போ இந்த ட்ரே ஃபுல்லாகவே நான் லோட் பண்ணிட்டேன். இப்போ கீழே உள்ள ட்ரேயில் என்னெல்லாம் வைக்கலான்றதை பார்த்துடலாம். இப்போ சின்ன பிளேட்லாம் அந்த சைடில் வச்சிடுறேன். இது மெலமைன் பிளேட், இதுவும் வைக்கலாம். பெரிய கடாய் எதுவும் இல்லை, அதனால் பிளேட்லாம் நான் அந்த சைடு அடுக்கி வச்சிடுறேன். இது எல்லாமே சில்வர் பிளேட் தான். இது செராமிக், இதுவும் வைக்கலாம். இது டீ பேன், இதையும் வச்சிடுறேன். ஃபஸ்ட் நம்ம லோட் பண்ணும்போது எந்த திங்ஸ் எப்படி வைக்கணுன்றத கன்ஃபியூஷனாகவே இருக்கும். 2-3 தடவை நம்ம வந்து லோட் பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு ப்ராக்டிஸ் ஆயிரும். இந்த கட்லரி பாஸ்கெட்டில் பெரிய கரண்டி, ஸ்பூன், ஸ்பேச்சுலா, டீஸ்பூன் எல்லாமே நான் இதில் வச்சிடலாம். பிளேட், கடாய் இதெல்லாம் வைக்கிறதுக்கு முன்னாடியே கட்லரி பாஸ்கெட்டை நம்ம வச்சுட்டோன்னா மற்ற திங்ஸ்லாம் லோட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரியான பவுலும் நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். அதில் போட்டிருக்க டிசைன், கலர்ஸ் எதுவுமே போகாது. இப்போ இன்னொரு டீ பேனும் நான் வச்சுக்கிறேன். எல்லாமே இந்த மாதிரி கவிழ்த்து தான் வைக்கணும். இந்த மாதிரியான கிளாஸ் லிட்டும் நம்ம லோட் பண்ணிக்கிறலாம். இப்போ எல்லாமே லோட் பண்ணிட்டேன். இப்போ ட்ரேயை உள்ளே வச்சுட்டு ஃபேன் ஃப்ரீயாக சுற்றுதான்னு செக் பண்ணிக்கிறலாம். நம்ம லோட் பண்ணியிருக்க எந்த திங்ஸ்லேயுமே அது டச் ஆகக்கூடாது. இப்போ நான் இதுக்கு ஒரு டேப்லெட் வச்சுக்கிறேன். இதிலே ரின்ஸ், சால்ட், டிடர்ஜென்ட் எல்லாமே இதிலே இருக்குது. இப்போ டேப்லெட் வச்சுட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கிறலாம். இது லாக் ஆகிடுச்சு. இப்போ இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்விட்ச் ஆன் பண்ணிக்கிறேன். ஸ்விட்ச் ஆன் பண்ணதும் இது ஆட்டோவில் தான் இருக்குது. இப்போ நான் ப்ரீ ரீன்ஸ் கொடுத்துக்கிறேன். ஒரு 15 மினிட்ஸ் மட்டும் இது ஃபஸ்ட்டு ரீன்ஸ் கொடுத்துரும். இப்போ ஸ்டார்ட் கொடுத்துக்கிறேன். ப்ரீ ரீன்ஸ் முடிஞ்சதும் ஆட்டோவில் வச்சுட்டு வாஷ் பண்ணிக்கிறலாம். ப்ரீ ரீன்ஸில் வச்சு ரன் பண்ணும்போது நம்ம வச்சுருக்க டேப்லெட் எதுவுமே எடுத்துக்காது. இப்போ ஆட்டோவில் வச்சுட்டேன், ஸ்டார்ட் கொடுத்துட்றேன். இது முடிஞ்சதும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வாஷ் பண்ணிகிட்டு இருக்கும்போது பவர் கட் ஆயிடுச்சுன்னா ஸ்டாப் ஆனதுலேருந்தே ஸ்டார்ட் ஆகுமா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு மிஷின் வாங்கிக்கோங்க. இப்போ ரன் பண்ணிகிட்ருக்கத ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ஆன் பண்ணி காட்டுறேன். அது விட்டதுலேருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ இதோட வாஷிங் டைம் முடிஞ்சிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
டேப்லெட் காலியானதும் ஆட்டோமேட்டிக்காக இது ஓப்பன் ஆயிரும். இப்போ நம்ம எப்படி க்ளீன் பண்ணியிருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். இது ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணுறதுனால இது ஓப்பன் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிக்கிறலாம். இந்த டீ பேன்லாம் நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. ரின்ஸ் சைட் போடுறதுனால பாத்திரம் எல்லாமே நல்லா ஷைனிங்காக க்ளீன் ஆயிரும். இந்த டீ பேன்லாம் வாஷ் பண்ணும்போது ப்ரீ ரின்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி கொடுத்துரும். இந்த மெலமைன் பிளேட்டும் நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. எதுலேயுமே ஆயிலே இருக்காது. ஹாட் வாட்டர் போட்டு க்ளீன் பண்ணுறதுனால நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துரும். இந்த மாதிரியான பவுல்ஸ் கூட நல்லா க்ளீன் பண்ணிடுச்சு. அதில் இருக்க கலர்ஸ் எதுவுமே போகலை. இப்போ இந்த கட்லரி பாஸ்கெட்டில் அந்த ஸ்பேச்சுலாவில் இருக்கிற ஆயில் எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துருச்சு. ஸ்பூனில் சைடில் இருக்க கரைகள் எல்லாமே எடுத்துரும். இப்போ மேலே இருக்கிற ட்ரேயில் எப்படி வாஷ் பண்ணியிருக்குன்னு பார்த்துடலாம். இந்த கப்பில் உள்ள டிசைன்லாம் போகாது. நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துருச்சு. அந்த கப்பில் இருக்க டீ கரை எல்லாமே எடுத்துரும். இந்த மாதிரி சில்வர் பாத்திரங்கள்லாம் நல்லா ஷைனிங்காக இருக்கும் அந்த ரின் சைட் போடுறதுனால. இந்த டீ ஃபில்டரும் நல்லா க்ளீன் பண்ணிடுச்சு. இந்த பவுல்ஸில் அந்த லைனில் இருக்க கரைகள் எல்லாத்தையுமே எடுத்துரும். இது க்ளீன் பண்ணும்போது தண்ணி ரொம்ப செலவாகுமான்ற பயமே வேண்டாம். இது ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணுறதுனால நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறதை விட தண்ணி ரொம்ப கம்மியாக தான் செலவாகும். இந்த கிளாஸ் பவுலும் நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. பெரிய கரண்டிகள்லாம் வைக்கும்போது இந்த மாதிரி கவிழ்த்து தான் வைக்கணும். இந்த சைடில் உள்ள கரைகள் எல்லாமே போயிடும். இதில் வாஷ் பண்ணுற எல்லா பாத்திரமுமே நல்லா பளபளன்னு வந்துடும். நம்ம நார்மலாக வாஷ் பண்ணும்போது அந்த இரும்பு கம்பி நார் இதெல்லாம் வச்சு தேய்க்கும் போது நிறைய ஸ்க்ராச்சஸ் விழும் பாத்திரத்தில். இது வாட்டர் ஸ்ப்ரே பண்ணி வாஷ் பண்ணுறதுனால அந்த மாதிரிலாம் இருக்காது. பாத்திரம்லாம் புதுசு மாதிரி ஆயிரும். டீ கப்ஸ்லாம் நம்ம வாஷ் பண்ணும்போது ஹேண்டில் உள்ள கரைகள்லாம் நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துரும். உள்ளே இருக்கிற டீ கரை எல்லாமே நல்லா க்ளீன் ஆயிரும். இப்போ அடுத்ததாக கொஞ்சம் லோட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ஆயிலாக இருக்கிற இந்த ஸ்பூன்ஸ்லாம் வச்சுருக்கேன். இந்த ஃபில்டரும் நான் க்ளீன் பண்ண வச்சுருக்கேன். இது ஃபர்ஸ்ட் டைம் வைக்கிறேன். இதோட பிளாஸ்டிக் வந்து நல்ல திக்காக இருக்குது. இது வாஷ் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சின்ன பவுல்ஸ் பெரிய பவுல்ஸ் இந்த மாதிரி பெரிய ஸ்பூன்ஸ்லாம் இந்த மாதிரி சைட்லேயே நான் மாட்டி விட்டுறேன். இந்த தக்காளி தோல் வெங்காயம் இதெல்லாம் எடுத்துடலாம். இதுலேயும் கிளாஸ் பவுல் வச்சுருக்கேன். இந்த டீ கப்பில் இந்த கரையோடு தான் வச்சுருக்கேன். இது க்ளீன் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்ததாக கீழே உள்ள ட்ரேயில் நான்ஸ்டிக் கடாய் வச்சுருக்கேன். இது டீ பேனு இதில் வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு பெரிய பிளேட் வரைக்கும் இதில் லோட் பண்ணிக்கலாம். குக்கர் லோட் பண்ணும்போது 5 லிட்டர்ஸ் குக்கர் வரைக்கும் லோட் பண்ணலாம். அது அலுமினியமாக இருக்கக்கூடாது. சில்வர் குக்கர் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஃபேனில் டச் ஆகிறதுனால இந்த பிளேட்டை நான் மாற்றி வச்சுட்டேன். இப்போ டேப்லெட் ஒன்று வச்சுட்டு க்ளோஸ் பண்ணிடலாம். இது வாஷ் பண்ணி முடிஞ்சதும் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இந்த பவுல்லாம் நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. இந்த டீ கப்பில் உள்ள கரை எல்லாமே நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. இந்த ஸ்பூனில் இருக்க ஆயில் எதுவுமே இல்லை. நல்லா க்ளீன் ஆகி ட்ரை ஆயிடுச்சு. இந்த ஃபில்டரும் நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. இதில் இருக்க பிளாஸ்டிக் நல்லா திக்காக இருக்கிறதுனால எதுவுமே ஆகலை.
பெரிய கரண்டியாக இருந்ததுனால இது சென்டர்லேயே நான் வச்சுட்டேன். இதுவும் நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. இப்போ அடுத்த ரேக் பார்த்துடலாம். ரன் பண்ணி முடிஞ்ச உடனே ஓப்பன் பண்ணதுனால எல்லாமே ஹீட்டாக இருக்குது. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக எடுத்துக்கிறலாம். பிளேட்லாம் நல்லா க்ளீனாக இருக்குது. நான்ஸ்டிக் கடாயில் உள்ள ஆயிலெலாம் நல்லா போயிடுச்சு. இந்த டீ பேனும் நல்லா க்ளீனாக இருக்குது. நான் இதுக்கு ப்ரீ ரின்ஸ் போடலை. ஏற்கனவே நான் வந்து சிங்கில் எல்லா பாத்திரமே ஊற வச்சுட்டு தான் இதில் போட்டேன். அந்த மாதிரி ஊற வச்சு போடும்போது நம்ம ப்ரீ ரின்ஸ் போடணும்னு அவசியம் இல்லை. இப்போ அடுத்ததான் இதில் பேக்கிங் பவுல்ஸ்லாம் போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரு வாட்டி அலசிட்டு நான் இதில் வச்சுருக்கேன். இதெல்லாம் இந்த மாதிரி சின்ன சின்ன செராமிக் கப்ஸும் இதில் லோட் பண்ணியிருக்கேன். டேபிள் ஸ்பூன் எல்லாமே இந்த ரேக்கில் மாட்டிட்டேன். பெரிய பெரிய கரண்டியெல்லாம் இந்த மாதிரி ஒவ்வொரு பொருளுக்கும் இடையில வச்சுருக்கேன். இந்த பேக்கிங் பவுலும் இதில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்ன ஸ்பூன் இதில் வைக்க வேண்டாம், அது கீழே விழுகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒவ்வொரு தடவையும் லோட் பண்ணும்போது எதுக்காக காட்டுறேன்னா எந்தெந்த பொருட்கள்லாம் வைக்கலாம் அப்படின்றதுக்காக தான். இப்போ கீழே உள்ள இந்த ரேக்கில் டீ எடுத்து வைக்கிற இந்த குவலை எடுத்து வச்சுருக்கேன். இது வாஷ் பண்ணதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மற்ற பொருட்கள்லாம் இதுக்கு முன்னாடி லோட் பண்ண அதே பொருட்கள் தான். இப்போ முடிஞ்சதும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்பூன்ஸ் எல்லாமே நல்லா க்ளீனாக இருக்குது. பேக்கிங் பவுல்ஸ் எல்லாமே நல்லா க்ளீனாக இருக்குது. இதில் வைக்கக்கூடாத பொருட்கள் என்னெல்லாம் அப்படின்னா உட்டன் ஸ்பூன் வைக்கக்கூடாது, அலுமினியம் வைக்கக்கூடாது, அப்புறம் ரொம்ப மெல்லிசாக இருக்கிற பிளாஸ்டிக், இந்த டீ வடி மாதிரி அந்த மாதிரி பிளாஸ்டிக்லாம் வைக்கக்கூடாது. கடைகள்லாம் சாப்பாடு வாங்கும் போது இந்த பிளாஸ்டிக் பாக்ஸில் வந்து சாப்பாடு போட்டு தருவாங்க, அந்த பிளாஸ்டிக் பாக்ஸும் வைக்கக்கூடாது. இந்த தடவை லோட் பண்ணும்போது ப்ரீ ரின்ஸ் கொடுக்கல. ஏற்கனவே சிங்கில் எல்லா பாத்திரத்தையுமே ஊற வச்சுருந்தேன், அதனால் ப்ரீ ரின்ஸ் கொடுக்க தேவையில்லை. டீ பேனில் நல்லா க்ளீன் பண்ணி கொடுத்துருச்சு. இந்த குவளையில் உள்ள டீ கரை எல்லாமே போய் நல்லா க்ளீனாக இருக்குது. ஃப்ரை பண்ணும்போது கடாயில் பிளாக் ஆயிடுச்சுன்னா அதை மட்டும் லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு வச்சிட்டிங்கன்னா நல்லா க்ளீன் ஆயிரும். நான் இதை ஆன்லைனில் தான் பர்ச்சேஸ் பண்ணேன், அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். இது வாங்குறதுக்கு முன்னாடி இது லோட் பண்ணுறது கஷ்டம், இது வாஷ் பண்ணுறதுக்கு 1 hour இல்லைன்னா 2 hours எடுக்கும் அப்படின்ற டவுட்ஸ்லாம் நிறைய இருந்தது. ஆனால் இதை லோட் பண்ணிவிட்டு அந்த 2 hours நம்ம நெக்ஸ்ட் என்ன வேலை இருக்கோ அதை பார்த்துட்டே இருக்கலாம். இது எல்லார் வீட்லேயுமே இருக்க வேண்டிய ஒரு பொருள் தான். வீடியோ ஃபுல்லாகவே பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறொரு சூப்பரான வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ.